மெட்ராஸ் மேட்னி இந்த வாரம் வந்த படங்கள்ல நம்பர் 1 படம்னு பேர் வாங்கிடுச்சு. உண்மையிலேயே எங்களுக்கு தியேட்டருக்காரருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா எல்லா மல்டிப்ளெக்ஸையும் நாங்கள் வந்து 2 ஷோ தான் போட்டோம். மண்டே 8 ஷோ போட்டிருக்கோம். இதே இந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு ஒரு சாம்பிள். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது. ஏற்கனவே வந்து ஒரு குடும்பஸ்தன், டூரிஸ்ட் ஃபேமிலி, லப்பர் பந்து இந்த படங்கள் வரிசையில் கண்டிப்பா இந்த மெட்ராஸ் மேட்னி இடம்பெறுங்கிறது என்னுடைய நிச்சயமான கருத்து. ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியில் குடும்பத்தோட வந்து பார்க்கக்கூடிய ஒரு நல்ல படம் அப்படின்னு பேர் வாங்கிடுச்சு.